ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வாழைப்பழ கேக் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டு வாழைப்பழம் 5 வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. 5 வாழைப்பழம், 2 முட்டை, பால், 100 கிராம் மைதா, ஆயில், 1 கப் சுகர். அதாவது மைதா எடுத்திருக்கேன், அதெல்லாம் 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு வாழைப்பழத்தை தனியாக மிக்சியில் போட்டு அடித்து வச்சுட்டேன். இதில் வந்து 2 முட்டை, ஆயில், சுகர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு ஒன்று மேலே ஒன்றா அதை சேர்த்துற வேண்டியதான். வாழைப்பழம், அப்புறம் வந்து 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு மைதா 2 ஸ்பூன் கொக்கோ பவுட்ரு கலருக்காக நான் சேர்த்தேன். எல்லாத்தையும் சேர்த்து அடித்து வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் முன்னாடியே நான் 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே சூடுபடுத்திட்டேன் உப்பு போட்டு. அப்புறம் இன்னொரு கனமான பாத்திரத்தில் நெய் தடவி அதில் கொஞ்சமாக மைதா தூவி விட்டு இந்த மாவு ஊற்றி வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரத்துலலாம் கேக் ரெடி. கேக் வந்து சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.